cuties, welcome back to your class. Today also we are learn about funny story. இன்னைக்கு நம்ம letter S க்கான funny sound ஏதோ story பார்க்கலாமா? This is letter S and the funny sound is the sound எப்படி இந்த ஸ்டோரிக்குள்ள போய் பார்க்கலாமா? ஒரு பையனோ உங்க வீட்ல வளர்க்குற டாகும் பார்க்குக்கு விளையாட போனாங்களாம். போகும்போது என்ன எடுத்துட்டு போனாங்களாம்? கையில ஒரு பால் எடுத்துட்டு போனாங்களாம். பார்க்குக்கு போனோன்னே அந்த பாலை வச்சு விளையாண்டாங்களாம். இந்த பையன் அந்த பாலை தூக்கி போடுவாங்களாம். அந்த டாக் என்ன பண்ணுமா? அந்த பாலை எடுத்துட்டு வந்து இந்த பையன் கிட்ட கொடுக்குமா. இந்த பையன் மாத்தி மாத்தி பாலை தூக்கி போட அந்த டாக் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு இருந்துச்சு. ஒரு தடவை அந்த பால் எடுக்க போன டாக் எடுத்துட்டு வராம அங்கேயே நின்றுட்டான். என்னடா டாக் வரலையே, பாலே கொடுக்கலையேன்ட்டு அந்த பையன் அங்க போய் பார்த்தப்ப அந்த செடிக்கு பின்னாடி என்ன இருந்ததான்? ஒரு ஸ்னேக் இருந்துதான். அந்த ஸ்னேக் எப்படி சத்தம் போட்டுச்சான்? அந்த ஸ்னேக் எப்படி சத்தம் போட்டுச்சு? இந்த சவுண்டு தான் லெட்டர் எஸ்ஸுக்கான ஃபோனிக் சவுண்ட். லெட்டர் எஸ்ஸுக்கான ஃபோனிக் சவுண்ட். இந்த சவுண்டை நீங்களும் வீட்டில் சொல்லி பார்க்குறீங்களா? தேங்க்யூ கிட்ஸ், பாய்.